இன்றைக்கி நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க வத்தலக்குண்டுலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வாஷிங் மிஷின் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. எந்த விதமான சர்வீஸும் நாங்கள் பண்ணவே இல்லை. ஸ்பின்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் வைப்ரேஷனும் ஓவர் நாய்ஸும் இருக்குது, எனக்கு நேரில் வந்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. நம்மளும் நம்ம டீமோட மிஷினை நேரில் போய் விசிட் பண்ணி மிஷினை பார்ட்டாக கழட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கழட்டும் போது தான் தெரிஞ்சது உள்ளே வந்து பயங்கர அழுக்காக இருந்தது. ஸோ இதே கண்டிஷனோட நம்ம மிஷின் யூஸ் பண்ணோம் அப்படின்னா குழந்தைகள் ட்ரெஸ்ஸோ வயசானவங்க ட்ரெஸ்ஸோ போட்டோம்னா ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அழுக்காக இருந்த எல்லா பார்ட்டுமே சூப்பராக அவங்களுக்கு வாட்டர் வாஷ் பண்ணி ட்ரம்மெல்லாம் சூப்பராக ஆசிட் வாஷும் பண்ணியிருந்தோம். நாய்ஸ் ரீசன் வந்து பேரிங் போயிருந்துச்சு. ஸோ ஓல்டு பேரிங் எடுத்து நியூ பேரிங்கும், வைப்ரேஷனான ரீசன் வந்து ஷாக் அப்சர் ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஸோ ஓல்டு ஷாக் அப்சர் எடுத்து நியூ ஷாக் அப்சர் போட்டு மிஷினை அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தென் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் வைப்ரேஷன் செக் பண்ணோம். எந்த விதமான வைப்ரேஷனும் இல்லை, மிஷின் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. லிக்விட் ஊற்றுற ட்ரைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்கேல்ஸாக இருந்தது. ஸோ அந்த பார்ட்டுமே கம்ப்ளீட்டாக சூப்பராக க்ளீன் பண்ணியிருந்தோம். உள்ளே வெளியில் எல்லா இடத்துலையுமே கம்ப்ளீட்டாக அந்த ஃபோம் வாஷும் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி அவுட்புட்டாக கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி கையோடு அவங்களுக்கு வாஷிங்கும் போட்டு செக் பண்ணி கொடுத்துருந்தோம். இதே மாதிரி ஒரு குவாலிட்டியான பெஸ்ட்டான சர்வீஸ் உங்களுக்கு நீடடாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.